हाय फ्रेंड्स, वेलकम टू आयशा आरी वर्क। इनकी और लोटस डिज़ाइन एप्डी ड्रा पनी आरी वर्क स्टिचला यूस पनी एप्डी कंप्लीट पन्नदन पाकपरो। ओके, इदु फुल अंड फुल बिगिनर्स काने वीडियो। इनेडी वीडियो फर्स्ट टाइम पाकरदन मरकामा सब्सक्राइब पनिकेंगा, अप्पदन अडुत्त अडुत्त पोस्ट पन्ने वीडियो उंगलुक्कु नोटिफिकेशन वरुम। मरकामा इनेडी वीडियोला नींगा पाक्क मुडियुम। ओके, फर्स्ट सेंटरा और लाइन ड्रा पनिकोंगा। और लाइन ड्रा पनिट्टु अदुक्कु इदल इप्पो वंदु लोटसोड सेन्टर इधर पाती कुछ दडिमन अदारे नम्बर सेन्टर लाइन ड्रा पड़े अंद पकर पाति पार्ट इत पकर पाति पार्ट वर्ग मेरी कंप्लीट पड़ो अदलो शार्पनसा पाती ना शार्पा वर्ण उदेमारीम ड्रा पड़ी पलगें आरी वर्क ड्राइंग रोम इंपार्ट आना ड्रा पड़ी पलगें और पेपर पेंसिल एपी फ्लवर्सा ड्रा पड़े शेजा एपी वर्दू ड्रा पड़ी पलगें ऐसा आरी वर्क पर पेपर ड्रा पड़ी ब्लौस ट्रेसिंग और अजा पारें ना शार्पन वर्मी पाकोम फ्री हेड ड्रा पड़ी पलगें ड्रा पड़ेवटोमेटिका ईसिया वं ड्राइंग रोम कष्ट कैमरा वो इन सैड वाल उ सैडल कुछ परेसा तरह मार बट आना रे सैडू सेम कीले अदारी सेन्टर कुटिया और मूल नम्बर ड्रा पड़पो फर्स्ट सेन्टर पार्टी और कुटी की पाता मादी अंतार एजा पर करेक्टा वर्मी वरजको लेफ्ट साइड और राइट साइड और ओके नम्ब ड्रा पड़ी मुड़चाची इन स्टिचला यूस पड़े पाती फेदर स्टिच यूस पड़ना अब फ्रेंच नट यूस पड़ना अब तांबू स्टिच यूस पड़ना उमोड क्रियेटिविटी दाँ स्टिच पिड़ो नहीं ब्लौस कलर यूस पड़ी अदार यूस पड़ी ओके जर शेजे स्टार्ट पड़ो जर लाइन अवटर लाइन कोलिए मेल और कुटी लाख कैन की डरक्शन अब स्टार्ट पड़े एपे मेल अज्जा नहीं स्टार्ट पड़ो अब लाइन फुला नम्ब सरी थ्रेड अवट लाइन को रे मूँ स्टिच बिगिनर्स अब कंपा अगर लोटस डिजन ट्राई पड़ला चेन स्टिचा फेदर स्टिचा इला फुल अंड फुला चेन स्टिच मटम अब नैक इंगे चेन स्टिचे पोट्टुट्टु सिल्क थ्रेड वेरे वेरे कलर मेरे मेल और कलर फुल्ला और कलर चेन स्टिच को कीले इदल फुल्ला वेरे कलर चेन स्टिच को कलर वेणुना कूड मेल कीलेयुम ओरे कलर कोडुत्तुक्कलाम उल्ला फुल्ला फ्रेंच नट कोडुत्तालुम अलगा इरुक्कुम। ओके, इंद शार्प एज्जला नींगा कवनमा पारुंगा इंद इडत्तुल नट पोट्टु फिनिश पण्णिक्कलाम। ओके, शार्प एज्जला उंगलुक्कु नल्ला शार्पा वर्र मादिरी पात्तुक्कोंग। इप्पो वंदु ना वंदु ओरु लाइन कोडुत्ता अवलो नल्ला इरुक्कदनाल रेंडु लाइन कोडुत्तु इप्पो पात्तींगा एम்போஸ்டா இருக்கும் நல்லா ரெண்டு அதுக்கு மேலயே இன்னொரு லைன் கொடுத்து உங்களுக்கு ஃபில் பண்ணிருக்கேன். ஓகே, இப்போ பீட்ஸ் வந்து நம்ம சென்டர்ல இருந்து தான் சென்டர் இதில இருந்து ட்ரா பண்ணப் போறோம். அந்த ஷார்ப் எட்ஜ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஷார்ப் எட்ஜ்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம சில்க் जरी थ्रेड यूस पड़ी पोटमो अदी नूल ए नार्मल स्विंग थ्रेड अंतर एको शेजल ना सुगर पीड़ा यूस पड़े रे बीडा यूस पड़ूंग
நல்லா அந்த ஜரி த்ரெட் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒட்டின மாதிரியே போடணும். ஸ்டிச்சு தள்ளி போட்டிங்கன்னா நடுவில் கேப் வந்துடும், பீட்ஸுக்கும் ஜரி த்ரெட்டுக்கும் நடுவில். அதனால் ஒட்டியே போடணும். ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். மூணு மூணு பீடாக டைம் ஆகுது, மூணு மூணு பீடாக நான் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த வளைவுலாம் வருது பார்த்தீங்களா, இந்த இதழோட வளைவு, அந்த ஷார்ப் எஜ்ஜெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு பெண்டு வரும். அந்த நீங்கள் ஃப்ளவர் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அது மாதிரியே போடணுன்னா ரெண்டு ரெண்டு பீடாக தான் நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த ஃப்ளவர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது ரொம்ப லுக்காக அழகாக இருக்கும். ஒரு மூணு மூணு பீடு நாலு நாலு பீடாக போட்டு நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன், அப் சீக்கிரமாக முடிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த ஃப்ளவர் வந்து நீங்கள் லாஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது ஃப்ளவர் ஃப்ளவராகவே இருக்காது. பீட்ஸ் எல்லாம் வந்து வளைவு நெளிவாக பார்க்கவே உங்களுக்கு சுத்தமாக நல்லா இருக்காது. ஓகே, கவனமாக பாருங்கள். உங்களுக்கு பீட்ஸ் ஸ்டிச் பண்ணது தெரியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணாமலே உள்ளே நீங்கள் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி ஃபர்தர் ஸ்டிச் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், இல்லை செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணியும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நான் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுனால பீட்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டோன் செயின்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சின்ன லோட்டஸ் வரைஞ்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனால பீட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்குறேன். இந்த இடத்துல நாட் போட்டு இந்த ஷார்ப் எஜ்ஜில் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இப்போ சென்டர் பார்த்திங்கன்னா நம்ம சுகர் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு பெட்டலுக்குமே இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகே, முடித்ததுக்கப்புறம் பாருங்கள். இப்போ நடுவில் ஃபெதர் ஸ்டிச் யூஸ் பண்ண போகிறேன். இந்த சென்டர் பார்ட்லேருந்து கொஞ்சம் கீழே இறக்கி கே சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு நூல் எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபெதர் ஸ்டிச் வீடியோ எனக்கு தெரியாது, ஃபெதர் ஸ்டிச் எனக்கு நான் ஃபுல் இப்போ வரைக்கும் நான் கற்றுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளேலிஸ்ட்டில் என்னோடய வீடியோ செக் பண்ணி கற்றுக்கோங்க, அதில் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகே, ரெண்டு சைடும் வர்ற மாதிரி லெஃப்ட்டு அண்ட் ரைட்டு ஒரு ஸ்டிச்சும், ஒரு ஸ்டிச் நீங்கள் லெஃப்ட்டில் போட்டிங்கன்னா அடுத்த ஸ்டிச் கீழே இறக்கி குட்டி லாக் போட்டு இல்லை ரைட்டில் வரணும். இது நீங்கள் ஆஃபாக கூட கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சைடும் ஆஃப் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகே, நிடியில் 90 டிகிரியில் வச்சு ஹேண்டில் பண்ணுங்கள். சில்க் த்ரெட்டை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் நிடியில் ஸ்ட்ரைட்டாக வச்சா மட்டும்தான் சில்க் த்ரெட் உங்களுக்கு பிசிறு வராது, கட் ஆகாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களால் கரெக்டாக போட முடியும். சில்க் த்ரெட் வரலன்னா பிடிச்சி இழுக்காதீங்க, டக்குன்னு வந்து அது நூல் கட் ஆயிரும் ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால. ஓகே, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் சில்க் த்ரெட்டை. இது மேலே இதழ் ஃபுல்லாக இந்த ஃபைவ் பெட்டல்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இந்த ஃபெதர் ஸ்டிச் யூஸ் பண்ணி தான் நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஓகே, இந்த சைட்லாம் வரும்போது கவனமாக பாருங்கள். ஓகே, இப்போ ஒரு சைடு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் சைடு அதே மாதிரி சைடில் நெக்ஸ்ட் சைடு ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சைடு அப்படி நூல் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சைடில் கொஞ்சம் கேப் இருக்கிறது அந்த சைடும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேப் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கூட நீட்டாக ஃபினிஷ் பண்ணோம். ஓகே, அங்கங்கே கேப் தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து பார்க்க அந்த ஒர்க்கு நீட்டாக அழகாக இருக்காது. ஸோ கேப் இல்லாமல் ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் குட்டியாக ஒரு ஸ்பேஸ் கூட இல்லாத அளவுக்கு நீங்கள் சில்க் த்ரெட்டை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணணும். எந்த ஸ்டிச் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஸ்டிச்சை வச்சு நீங்கள் கவர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்க நீங்கள் பண்ணுற ஒர்க்கு.
இடத்துல நாட் போட்டு finish பண்ணிக்கலாம் நாட் போடும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா நாட் போடுங்க கே சிலிக் த்ரெட்ன்றதனால உங்களுக்கு எடுக்கும்போது நாள் நூலா தெரியும் ஓகே இப்போ நம்ம அந்த ஆஃப் சைடு பட்டலை எப்படி ஸ்டிட்ச் பண்ணுறதுன்னு பாருங்கள் ஓகே இதே மாதிரி தான் சென்டர்லேருந்து கொஞ்சம் கீழேருந்து எடுத்துகிட்டு ஒரு ஸ்டிச் ஆனால் இந்த பட்டல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே போகும்போது ஆப் சைடு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும் அப்புறம் ஒரு சைடு ரைட் சைடு ஃபுல்லாக நீங்கள் போட்டுகிட்டே போகிற மாதிரி இருக்கும் லாஸ்ட் வரைக்கும் ஓகே லெஃப்ட் சைடு வந்து குட்டியாக உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கம்ப்ளீட் ஆகிடும் ஓகே இதே மாதிரி தான் போடுறேன் லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி மாற்றி அப்படியே ஸ்டிச் போட்டுகிட்டே இருக்கணும் நீடியில் 90 டிகிரியில் பிடிங்க அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் எல்லாம் வரும் நிறைய போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஆரி ஒர்க்குக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதே மாதிரி பொறுமையும் ரொம்ப முக்கியம் பொறுமை இல்லை உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் ஆரி ஒர்க்கு கற்றுக்கவே முடியாது உங்களுக்கு சுத்தமாக வராது நிறைய ப்ராக்டிஸ் வேணும் ஆரி ஒர்க் கற்றுக்கிறதுக்கு நிறைய போட்டு போட்டு பழகணும் நீங்கள் ஸ்டிச்சு எல்லாமே ஏன்னா ஆரி ஒர்க்கில் நிறைய ஸ்டிச் இருக்குது அந்த ஸ்டிச் எல்லாமே கற்றுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் ஒரு ஒரு ப்ளவுஸையும் வேறு வேறு மாடலில் ஸ்டிச் நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும் ஓகே இந்த சைட்லெலாம் வந்து கம்ப்ளீட் எப்படி பண்ணுறதுன்னு கரெக்டாக பாருங்கள் ஓகே இந்த இடத்துல நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம் இப்போ மேலே இருக்கிற இன்னும் 3 பட்டல்ஸ் கம்ப்ளீட் பண்ணல அதையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் இப்போ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குன்னு இப்போ கீழே வந்து கீழே உள்ள பெட்டலில் நான் க்ரீன் கலர் சில்க் த்ரெட் எடுத்து தாம்பூ ஸ்டிச் யூஸ் பண்ண போகிறேன் சென்டர்லேருந்து ட்ரா பண்ணிக்கிறேன் ஓகே அப்படியே அப்படி நெருக்க நெருக்கமாக போட்டுட்டு வாங்க நெருக்க நெருக்கமாக ஸ்பேஸ் இல்லாமல் போடுறேன் கவனமாக பாருங்கள் ஓகே கீழே அதே ஸ்டிச் போட்டால் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது பக்க லுக்காக இருக்காதுன்னா கீழே வேறு கலர் யூஸ் பண்ணி வேறு ஸ்டிச் போடுறேன் ஏன்னா ஒரே ஸ்டிச் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு பார்க்க உங்களுக்கு அழகாக தெரியாது டிஃப்ரென்ஸும் தெரியாது உங்களுக்கு மேலே உள்ள இதழையும் ஒரு ஸ்டிச் இருக்கும் கீழே உள்ள இதழையும் ஒரே ஸ்டிச் இருக்கும் பார்க்கவும் அழகாக இருக்காது ஓகே இந்த இடத்துல நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன் ஓகே அந்த 2 பெட்டல்ஸுக்குமே அதே மாதிரி ஸ்டிச் யூஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் அவுட்லுக் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பிகினர்ஸ் நீங்களும் ஈஸியாக அதை ட்ரை பண்ணலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்